நம்ம சாமி நம்ம கோயில் நம்ம மனாடு, மதுரையிலே முருக பக்தர் மனாடு, தமிழ்ச்சங்கம் நடந்த இடம் மனாடு, மதுரையிலே முருக பக்தர் மனாடு, தமிழ் கடவுள் முருகனுக்கு மனாடு, மதுரையிலே முருக பக்தர் மனாடு, தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்ற போகும் மனாடு, மதுரையிலே முருக பக்தர் மனாடு, முருக பக்தர் மனாடு. ஆமாங்க, ஜூன் 22 ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் முருக பக்தர் மாநாடு நடத்துகிறாங்க. அதனால் நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு கலந்துக்கிறோம். நீங்களும் எல்லாரும் குடும்பத்தோடு வரணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.